க்யூட்டான ஜிவி பிரகாஷோட முகம் இப்போல்லாம் அப்படி இல்லை. சரியாக தூங்குறதில்ல, இல்லை மது பழக்கம் இருக்கலாம். பாவம். ஒரு பாடகி பாட்டு பாடுறத கவனிச்சேங்க. கொஞ்சம் நிலவு கொஞ்சம் நெருப்பு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த பாட்டு. செகண்ட் ஷோ பார்த்தோம், அந்த படத்தை மறக்கவே முடியாது. சென்னையில் இருக்கும்போது பார்த்த படம். சரி, யாரோ பாடகின்னு பார்த்தா லைட்டாக ஜிவி பிரகாஷ் நகரும், அங்கிட்டு ஜெயம் ரவி தெரிகிறாரு. உடனே எனக்கு புரிஞ்சு போச்சு. இருந்தாலும் பாவங்க, இந்த அளவுக்கு கவர்ச்சியாக போஸ் கொடுத்துட்டு ஜிவி பிரகாஷ் முன்னாடி இருந்தால் எப்படி இருக்குன்னு தெரில. இது எப்படி ஜெயம் ரவிக்கு ஒத்து போகுதுன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. மார்பகத்தை காட்டியே ஆகணுமா? அன்றைக்கி என்னடானா சட்டன்ற பேரில் முதுகு ஃபுல்லாக ஃப்ரீயாக கிடந்துச்சு ஒரு ஃபங்க்ஷனில். தனிமையில் அவங்க எப்படி வேணால் இருந்துக்கலாம், பொது வெளியில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கலாம்ல. அடுத்தவனை கிளர்ச்சி அடைய செய்யாமல் இருக்கலாமா இல்லையா? என் கனவில் எவனோ ஒருவன், என் இரவில் ஒளியாய் தெரிவான், வான் மலை போல் உயிரில் விழுவான், தினம் நான் விரும்பும் வகையில் பொலிவான், தேன் இதழை இவள் தந்து மாயாது, இனிப்பார் கடலில் அலை என்று ஓயாது, வந்து நான் மண்ணிலே ஏன் பிறந்தேன் என்ற கேள்வி வாராது, இங்கு நீ இருந்தால் ஒரு தோல்வி நேராது. மங்கை உன் கால் பட்டால் மண்ணும் ஒரு மண்ணல்ல, வெள்ளை புந்தேகத்தில் வேர்வை துளி ஒப்பல்ல, செந்தாளம்பூவுக்கு முன்னொன்றும் குறையல்ல, உள்ளொன்று வைத்தாலும் உன் மீது பிழையல்ல. கொஞ்சம் நிலவு கொஞ்சம் நெருப்பு, ஒன்றாய் சேர்த்தால் எந்த தேகம், கொஞ்சம் நஞ்சு கொஞ்சம் அமுதம், ஒன்றாய் சேர்த்தால் எந்த கண்கள், கொஞ்சம் மிருகம் கொஞ்சம் கருணை, ஒன்றாக சேர்த்தால் எந்த நெஞ்சம். சந்திரலேகா சந்திரலேகா